வணக்கம் மக்களே, எல்லாமே எப்படி இருக்கீங்க? எஸ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எல்லாருமே நல்லா இருக்கணும், முக்கியமா சூப்பரா இருக்கணும் அப்படின்ற என்னோட ஆசை. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னா கொல்லம் ஜங்ஷன்ல தாங்க நம்ம இருக்கோம். கொல்லம் ஜங்ஷன்ல இருந்து ஒரு சூப்பரான ஒரு ட்ரெயின் டிராவல் vlog நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம். லாஸ்ட் வீடியோ வந்து பாத்தீங்க அப்படின்னா முரஹரா டிராவல்ஸ்ல பெங்களூர்ல இருந்து கொல்லம் வரை வந்திருந்தோம். என்னோட லைஃப்ல ஒரு 830 கிலோமீட்டர்ஸ்க்கான ஒரு மல்டி ஆக்சல் செமி ஸ்லீப்பர் பஸ் ஜேர்னி பண்ணதே கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் பண்ணிருக்கேன். கார்ட்ஸ்ல போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்க. இங்க இருந்து நீ எங்கடா போற அப்படின்னா சென்னை எக்மோர் தாங்க. வேற எங்க போவோம்? அடுத்த நாளைக்கு ஆபீஸ் போகணுமா இல்லையா? இன்னைக்கு 7th of May 2023 ஒரு சண்டேங்க. மத்தியானம் 12 மணி கிளம்புற கொல்லம் மெயில தான் நான் இங்க இருந்து சென்னை எக்மோர் போறேன். எஸ், எதுக்குடா வர்றேன் அப்படின்னு தெரியும். அந்த புனலூர் செங்கோட்டை லைன் இருக்குதுல்ல, அதெல்லாம் வந்து சின்ன பிள்ளையில டிராவல் பண்ணது. இப்போ அதை ரீக்ரியேட், அந்த மெமரிஸ் ரீக்ரியேட் பண்ணணுன்றதுக்காக வந்தாச்சுங்க கொல்லம் ஜங்ஷனுக்கு. போலாமா? டைம் இப்போ வந்து பாத்தீங்கன்னா 11:20 ஆகுது. இன்னும் எனக்கு 40 மினிட்ஸ் இருக்குது இங்க இருந்து ட்ரெயின் கிளம்புறதுக்கு. நான் அப்படியே கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆயிட்டு சாப்பாடு வாங்கிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். வாங்க. நம்மளோட கொல்லம் மெயில், அதாவது கொல்லம் எக்ஸ்பிரஸ் பிளாட்ஃபார்ம் நம்பர் 1A இருக்குங்க. மொத்தம் கொல்லம்ல இருந்து சென்னை எக்மோர் கிளம்புறதுக்குன்னு 2 ட்ரெயின் இருக்கு. ஒன்று கொல்லம் எக்ஸ்பிரஸ், இன்னொன்று அனந்தபுரி எக்ஸ்பிரஸ். அதை வந்து தயவு செஞ்சு நீங்கள் மிஸ்டேக் பண்ணிக்காதீங்க. நம்ம வண்டி எப்பயுமே வந்து பிளாட்ஃபார்ம் 1Aல தான் இருக்கும். அப்படி அந்த பக்கம் பிளாட்ஃபார்ம் 3ல இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா அனந்தபுரி எக்ஸ்பிரஸ், கொல்லம் டு சென்னை எக்மோர் அனந்தபுரி. அதுக்கு அடுத்து இருக்கிறது வந்து கோயம்புத்தூர் நாகர்கோவில் கொல்லம் எக்ஸ்பிரஸ்ஸு. ஸோ இப்போ நான் எங்கே போயிட்டுருக்கேன் அப்படின்னா, லோக்கோ என்ன, இது வந்து கன்ஃபார்மாக ஒரு டீசல் லோக்கோ தான் வந்து புல் பண்ண போகுது. ஏன்னா பிகாஸ் நம்ம போகிறது வந்து ஒரு காட் செக்ஷனுங்க. ட்ரெயின் காட் செக்ஷனில் போகுது. எஸ், அது என்ன அப்படின்றத வந்து நான் சொல்கிறேன். வாங்க. ரொம்ப நாள் ஆச்சுல நம்ம ஒரு டீசல் லோக்கோ வச்ச ட்ரெயினில் ட்ராவல் பண்ணி. எஸ், இன்னைக்கு நமக்கு அந்த கொடுப்பனை அமைஞ்சிருக்குங்க. கோல்டன் ராக் பொன்மலை லோகோ ஷெட்டோட WDM 3D தான் இன்னைக்கு நம்மளை புல் பண்ண போகுது. கொல்லம் ஜங்ஷன்ல இருந்து விருதுநகர் இல்ல மதுரை இல்ல திண்டுக்கல் வரை புல் பண்ண போகுது, அது கன்ஃபார்ம். ஆனா இந்த வண்டிக்கு வந்து டீசல் டு எலக்ட்ரிக் டிராக்ஷன் மாறுங்க, அது கன்ஃபார்ம், அது நான் சொல்லிடுறேன். பட் இப்போ நம்ம டீசல் லோக்கோல தான் நம்ம இப்போ டிராவல் பண்ண போறோம். பொறுத்தவரை இந்த ட்ரெயின்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா மொத்தம் 3 அன்ரிசர்வ்ட் இருக்கு. அண்ட் ஃப்ரண்ட்ல பேக்ல அப்படின்னு சொல்லிட்டு 2 SLRD கோச்சஸ் இருக்கு. ஆக மொத்தம் 5 அன்ரிசர்வ்ட் கோச்சஸ் இந்த கொல்லம் எக்ஸ்பிரஸ்ல இருக்குதுங்க. ஏசி கோச்சஸ் பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஏசி கோச் 1, தேர்ட் ஏசி கோச் மொத்தம் 2 ஏசி கோச், 8 ஸ்லீப்பர், 3 அன்ரிசர்வ்ட், 2 SLRD அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமே 15 கோச்சில் ஒரு சின்ன ட்ரெயின் தாங்க. நான் இருக்கிற ஸ்லீப்பர் வந்து பார்த்தீங்கன்னா S8ல தான் இருக்கேன். ஏன்னா நம்ம இருக்கிறது கவுண்டர் புக்கிங் வெயிட்டிங் லிஸ்ட் கேட்டால், அதனால கடைசி கோச்சில் இருந்தாச்சு. அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. ட்ரெயினோட நீட்னஸ் இதாங்க, பயங்கர நீட்டாக இருக்குது. சதர்ன் ரயில்வேஸ் வந்து நீட்னஸில் அடிச்சுக்க ஆளே கிடையாது. ஈவன் தோ பெர்த்து கூட பார்த்தீங்கன்னா நீட்டாக தாங்க இருக்குது. கொல்லம் ஜங்ஷன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு சிக்கன் பிரியாணி வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன். இதோட பில்லு வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபா அப்படின்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா. எஸ், 100 ரூபாங்க ஒரு சிக்கன் பிரியாணி கொல்லம் ஜங்ஷனில். நல்லா இருக்குமா என்னன்னு தெரில, பட் பசிக்கு வாங்கியாச்சு. அண்ட் கொல்லம் வந்தவொடனே நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து நம்மளை பார்த்து பேசினாரு. எனக்குலாம் எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா. ரொம்ப நாள் கழிச்சு அந்த மாதிரி ஒரு ஃபீலெல்லாம் வருது. அண்ட் நம்ம வண்டி 16102 கொல்லம் டு சென்னை எக்மோர் கொல்லம் எக்ஸ்பிரஸ் பிளாட்ஃபார்ம் நம்பர் 1Aலேருந்து ஷார்ப்பாக 12 மணிக்கு டிபார்ட் ஆக ரெடியாக இருக்குதுங்க. வாங்க ஸ்டார்ட் பண்ணலாமா? ஷார்ப்பாக 12 மணிக்கு நம்ம ட்ரெயின் 16102 கொல்லம் டு சென்னை எக்மோர் கொல்லம் எக்ஸ்பிரஸ் பிளாட்ஃபார்ம் நம்பர் 1Aலேருந்து அதோட ஜேர்னியை பர்ஃபெக்ட்லி ஆன் டைமுக்கு ஸ்டார்ட் ஆகிருச்சுங்க. இந்த ட்ரெயினோட ரூட் பற்றி சொல்லணும் அப்படின்னா, கொல்லம்லேருந்து புனலூர், செங்கோட்டை, ராஜபாளையம், சிவகாசி, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், திருச்சி, விருத்தாச்சலம், விழுப்புரம், செங்கல்பட்டு, தாம்பரம், சென்னை எக்மோருங்க. இங்கே 12 மணிக்கு எடுத்து விடிய காலைல 3:05க்கு சென்னை எக்மோர் போகுது. மதுரைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6:55க்கு போகுது. ஸோ ஒரு நல்ல ஜேர்னி. ஒரு கொல்லம்லேருந்து மதுரை வரை ஒரு சூப்பரான ஒரு டே டைம் ட்ரெயினாக இந்த ட்ரெயின் கண்டிப்பாக இருக்கும். அதேமாரி நீங்கள் ஆப்போசிட்டில் வரீங்க அப்படின்னா ஈவினிங் 5 மணிக்கு சென்னை எக்மோர்லேருந்து கிளம்பி இங்கே மார்னிங் 7 AM வருது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன், எக்ஸாக்டாக தெரில. பட் மதுரைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 12:10க்கு வரும். ஸோ ஈவினிங் அங்கே சென்னையிலேருந்து மதுரை வரதுக்கு ஒரு பெஸ்ட் ட்ரெயினாக இந்த ட்ரெயின் இருக்கும். உங்களுக்கு கேட்குதா தூரத்தில் அந்த சத்தம்? எஸ், இந்த சக் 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 சக்குது அந்த சவுண்டு கேட்டு எத்தனை நாளாச்சுங்க. வா,
அண்ட் ஆக்சுவலாக இப்போ நம்ம போகிறதா வந்து பார்த்தீங்கன்னா புனலூர் போகிற செப்பரேட் லைனு. இங்கே பக்கத்தில் இருக்கிற 2 லைனும் வந்து பார்த்தீங்கன்னா காயங்குளம் ஜங்ஷனுக்கு போகிறதுங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த லைன் நமக்கு லெஃப்டில் போகிறது வந்து பார்த்தீங்கன்னா காயங்குளம் ஜங்ஷன் போகிறது. நம்ம ஸ்ட்ரைட்டாக போகிறது வந்து பார்த்தீங்கன்னா புனலூர் போகிறது. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு சிங்கிள் லைன் தான். புனலூர் வரையும் வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிகேஷன் முடிஞ்சிச்சு. புனலூர்லேருந்து செங்கோட்டை வரையும் இன்னும் சில பெண்டிங் ஒர்க்ஸ் இருக்குதுங்க. அதுக்கப்புறம் இந்த லைன் டோட்டலாக எலக்ட்ரிஃபைட் ரயில்வே நெட்வொர்க்காக மாறிடும். இங்கேருந்து புனலூர் போகிற கேப்பில் நம்ம வந்து சாப்பிட்றலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஏன்னா இந்த வண்டிக்கு புனலூர், இங்கே இந்த வண்டி கொல்லம் விட்டு அடுத்து புனலூர் தான் ஸ்டாப்பு. ஸோ இந்த கேப்பில் சாப்பாடு எப்படி இருக்குது அப்படின்றத டேஸ்ட் பண்ணி பார்த்து சொல்கிறேன். சிக்கன் பிரியாணி வந்து பார்த்திங்கன்னா நல்லா பேப்பர் கவரில் தாங்க போட்டு கொடுத்துருக்காங்க. ஈக்கோ ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக. இங்கே சிபின்னு எழுதி ஏதோ கிரேவி மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. ஆனால் நல்லா சூடாக இருக்குங்க. சீரியஸாக ஆரியெல்லாம் போல் நல்லா சூடாக இருக்குது. ஓப்பன் பண்ணி பார்த்துருமா? நம்ம நார்மல் ஸ்டைலில் இல்லை. 1 2 3 எஸ். ஒரு ரைத்தா பேக்கெட் கொடுத்துருக்காங்க, ஒரு லெமன், ஒரு எலுமிச்சம்பழம் ஊறுகாய் அண்ட் கம் கீ ரைஸ். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் ஸ்டஃப் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ எஸ், சாப்பிட்டு பாட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவோமா? இந்த ஊறுகாய் பேக்கெட்டை தனியாக வச்சுருவோம். ஃபஸ்ட்டு பீஸு நல்லா சிக்கன் நல்லா பெரிய பீஸாகவே கொடுத்துருக்காங்க. சும்மா நார்மலாக சாப்பிட்டு பார்ப்போமா? உங்களுக்கு ஒரு வாய். ரொம்ப சூப்பர்னு சொல்ல முடியல, அதே மாதிரி ரொம்ப மட்டமான டேஸ்ட் அப்படின்லாம் சொல்ல முடியல. நார்மலாக ஒரு ட்ராவலுக்கு ஏற்ற டயட்டில் இருக்கக்கூடிய ஒரு டீசெண்டான டேஸ்ட் தாங்க. என்னை பொறுத்தவரை ஆவரேஜ்னு கூட சொல்ல மாட்டேன், நல்லாவே இருக்குது. உண்மையிலேயே நல்லா இருக்குதுங்க, சூப்பர். கொல்லம் ஜங்ஷனில் சிக்கன் பிரியாணி தாராளமாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். 100 rupees தான், சூப்பராக இருக்குது. நம்ம ட்ரெயினோட ஃபர்ஸ்ட் ஹால்ட்டான குந்தாராக்கு வந்து ஆன் டைமுக்கு வந்து கிளம்பியாச்சுங்க. வண்டி இப்போ கிளம்பிடுச்சு பார்த்தீங்களா? உங்களுக்கு சவுண்டு கேட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். என்னடா வெளியே ஏறி போய் எட்டி பார்க்க முடியல அப்படின்னா, சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேங்க, வேற ஒன்றும் இல்லை. பசி வயிற்ற கிள்ளுது. பர்ஃபெக்ட்லி ஆன் டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கொட்டாரக்கரா ஸ்டேஷன் ரீச் பண்ணியிருக்கோம். இந்த கொட்டாரக்கரா அப்படின்றது வந்து இந்த ரூட்டில் ஒன் ஆஃப் த மேஜர் ஹால்ட்டுங்க. ஸோ இதுக்கு அடுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா புனலூர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டேஷன் வருது, மேஜர் ஸ்டேஷன். ரெஸ்ட் ரூமோட நீட்னஸ் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா ஓரளவு ஓகேவா தாங்க இருக்குது. ஸ்மெல்லாம் அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை, ஓரளவு ஓகே தான். முடிகிடியெல்லாம் கொஞ்சம் கலந்துருக்கோம், லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். ஏன்னா வந்த டயர்டு அப்படி. முக்கியமான விஷயம் தண்ணி வருது. பர்ஃபெக்ட்லி ஆன் டைமுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொல்லம் எக்ஸ்பிரஸ் புனலூர் ஸ்டேஷனை ரீச் பண்ணிருச்சு. அண்ட் பக்கத்தில் இருக்கிற ட்ரெயின் யார் அப்படின்னு தெரியுதா? கொஞ்சம் தூரத்தில் இருந்து காட்டுறேன். நம்ம மதுரை புனலூர் எக்ஸ்பிரஸ் தாங்க புனலூரில் வந்து நிற்கிது. இந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா கொல்லம், திருவனந்தபுரம், திருநெல்வேலி வழியாக மதுரை வரும். நம்ம அப்படியே ஆப்போசிட் டைரக்ஷனில் போகிறோம். இப்போ எதுக்குடா இங்கே நிற்கிறேன்னு நீங்கள் கேட்கலாம். அதுக்கான பதில் முன்னாடி பார்த்தீங்களா ஒரு லோக்கோ, அது வந்து இங்கே அட்டாச் ஆக போகுது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த ட்ரெயினுக்கு புனலூர்லேருந்து செங்கோட்டை வரை பேங்கர்ஸ் அட்டாச் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த வண்டி மலையில் ஏற போகிறதுனால பின்னாடி இருந்து ஒரு இன்ஜின் சேர்ந்துக்கிட்டு தள்ள போகுது. அதாவது புஷ் புல் அப்படின்ற கேட்டகரியில் வந்து முன்னாடி ஒரு ட்ரெயின் இழுக்கும், பின்னாடி ஒரு ட்ரெயின் தள்ளும் அப்படின்ற ஒரு கேட்டகரியில் முன்னாடி பின்னாடி செங்கோட்டை வரை 2 இன்ஜின் வரப்போகுதுங்க. மலை கோல்டன் ராக் லோகோ ஷெட்டோட WDG 3A லோகோ தான் இன்றைக்கி நமக்கு சென்னை எக்மோர் கொல்லம் எக்ஸ்பிரஸ்க்கு
பேங்கராக வந்திருக்குதுங்க. லோக்கோவாக வரல, பேங்கராக வந்திருக்குது. பேங்கர் அப்படின்னா அடிஷ்னல் லோக்கோ, ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் வரையும் வரதா பேங்கர்னு சொல்லுவாங்க. எஸ், முன்னாடி லோக்கோ பின்னாடி லோக்கோ, செமையாக இருக்குதுல்ல. நீங்கள் நல்லா நோட்டீஸ் பண்ணிங்கன்னா தெரியும், இந்த லாஸ்ட் வேகன் அப்படின்றது எதுக்காக போடுறாங்க அப்படின்னு. ஒரு ட்ரெயினோட லாஸ்ட் கோச் இதுதான் அப்படின்னு நோட்டிஃபை பண்ணுறதுக்காக தான் இந்த லாஸ்ட் வேகன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேஃப்டி பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுறாங்க. எந்த ஒரு கோச்சும் வந்து விட்டு போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக. இவ்வளோ நேரம் அந்த கார்டு பாக்ஸில் இருந்த லாஸ்ட் வேகன் சிம்பிள் இப்போ இந்த லோக்கோக்கு வந்துருச்சுங்க. இந்த ரூட்டில் நீ ஃபர்ஸ்ட் டைம் ட்ராவல் பண்ணுறியாடா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. இது எனக்கு ஒரு 3வது டைம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். செங்கோட்டையிலேருந்து ஆரியங்காவு வரை நிறைய டைம் ட்ராவல் பண்ணிட்டேன். செங்கோட்டையிலேருந்து கொல்லம் வரை இது எனக்கு 2nd டைம். ஏன்னா இந்த வண்டி ப்ராட் காஜ்லேருந்து கன்வெர்ட் ஆகிறதுக்கு முன்னாடி மீட்ரு காஜில் இந்த ட்ரெயினில் நான் ட்ராவல் பண்ணியிருக்கேங்க. எஸ், நான் என் ஃபேமிலியோட இந்த ட்ரெயினில் ப்ராட் காஜில் மீட்ரு காஜாக இருக்கும்போது இந்த ட்ரெயினில் நான் செங்கோட்டையிலேருந்து கொல்லம் வரையுமே வந்து நாங்கள் ட்ராவல் பண்ணியிருக்கோம். எஸ், சாரி செங்கோட்டையிலேருந்து புனலூர் வரையுமே ட்ராவல் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த புனலூர் செங்கோட்டை அப்படின்றது எனக்கு ஒரு மோஸ்ட் மெமரபிள் ரூட்டாக அமைய போகுதுங்க. அப்போ நான் மீட்ரு கேஜில் ட்ராவல் பண்ணேன், இப்போ நம்ம ப்ராட் கேஜில் ட்ராவல் பண்ண போகிறேங்க. இங்கே ஒரு அக்னாலஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு ஹாங் சவுண்ட் வந்ததும் ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹாங் சவுண்ட் கேட்டுச்சு. அதுக்கப்புறம் தான் வண்டியே கிளம்புது. ஸோ இங்கேருந்து செங்கோட்டை வரையும் நான் ஸ்டாப் ரன்னு தாங்க. ஸோ காட்ஸில் ஏற தயாரா? கொல்லம்லேருந்து இங்கே புனலூர் வரையுமே வந்து பார்த்தீங்கன்னா 70 km/h அப்படின்ற ஒரு ஸ்பீடில் தாங்க போயிட்டு இருந்துச்சு. இப்போது இதுக்கப்புறம் 30 km/h அப்படின்ற ஸ்பீடில் செங்கோட்டை வரையுமே போகுதுங்க. அண்ட் மக்களே, இந்த லைன் அதாவது புனலூர்லேருந்து செங்கோட்டை வரை இன்னும் ஃபுல்லாக வந்து எலக்ட்ரிஃபிகேஷன் கம்ப்ளீட் ஆகலை. அதனால தான் இங்கே எலக்ட்ரிக் லோக்கோஸ்க்கு வந்து ஸ்டாப் அப்படின்னு ஒரு காஷன் போர்டு கொடுத்துருக்காங்க. இப்போதைக்கு இது டீசல் லைனை லாஸ்ட் டேஸ் நோக்கி நகர்ந்துக்கிட்டே இருக்குதுங்க. சூன் இது எலக்ட்ரிஃபைட் லைனாக மாறிடும் ஃபுல்லாக. அண்ட் புனலூர் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன ஊரில் இல்லைங்க, நல்ல பெரிய ஊர் தான். நம்ம கல்லடா ட்ராவல்ஸ் பார்த்துருப்போம்ல, அந்த கல்லடா அப்படின்றது வேறு ஒன்றும் இல்லை, கேரளாவில் ஓடுற ஒரு நதி தாங்க. உங்களுக்கு தெளிவாக தெரியுதா வண்டி காட்ஸில் ஆல்ரெடி ஏற ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு? உங்களுக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். தெரியுதா உங்களுக்கு நல்லா அந்த ஸ்மோக் எஃபெக்ட்டு, அந்த புல் பண்ணுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நல்லா ஃபீல் ஆகுதுங்க. முன்னாடி லோக்கோ, அப்படியே இங்கே வந்தால் பின்னாடி லோக்கோ. சூப்பராக இருக்குங்களா கிளைமேட்டு, ஒர்த்து. கரெக்டாக தெரியாமல் கரெக்டான டயத்துக்கு வந்திருக்கேங்க இந்த அழகெல்லாம் பார்க்குறதுக்காண்டி. இதனால தாங்க நிறைய பேர் கேரளா பக்கம் வராங்க. இங்கே பாருங்களேன் இந்த அழகை, அப்பா செம்ம சீனிக்காக இருக்குதுல்ல, ஆத்தடி. இதனால தானே என்னமோ தெரில கேரளா த காட்ஸ் ஓன் கண்ட்ரி அப்படின்னு சொல்கிறாங்க போல. எஸ், இந்த பிரெத் டேக்கிங் மொமெண்ட்னு சொல்லுவாங்க. இதை பாருங்க, ஓப்பா வாவ். இந்த காட் ரேஞ்சஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தென்மலா காட் ரேஞ்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு வெஸ்டர்ன் காட்ஸோட ஒரு பார்ட்டாக சொல்லுவாங்க. ஸோ நம்ம நாகர்கோவில் கிட்ட பார்க்குறோம்ல வெஸ்டர்ன் காட்ஸ் ஆரம்பிக்கிற இடம், அதோட ஒரு கண்டினியூஷனாக தான் இது இருக்குது. பார்த்தீங்களா, இட்ஸ் a சீரீஸ் ஆஃப் மவுண்டன்ஸுங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. மே மாதம், அதுவும் அக்னி நட்சத்திரம்,
மே மாசத்துல அதுவும் அக்னி நட்சத்திர டைம்ல இவ்வளவு பியூட்டிஃபுல்லா பார்க்க முடியுமாங்க? நான் பார்த்துட்டேனே. இந்த ஃபேமஸ் 13 கண்ணார பாலம் அப்படின்னு சொல்லிட்டு தென்மலை காட்சியில் ஒரு ஃபேமஸான ஒரு பாலம் வரும். அது அங்கே வருது பாருங்க, அந்த இடத்துல வரும். ஆக்சுவலாக நம்ம இந்த மட்டத்துலேருந்து அந்த மட்டத்துக்கு நம்ம ஏற போகிறோங்க. உங்களுக்கு நல்லா தெரியுதா? இப்போ உங்களுக்கு தெளிவாக தெரியும்னு நினைக்கிறேன். இது வந்து அந்த 13 கண்ணார பிரிட்ஜ் கிடையாது, இது வேற ஒன்று. பட் இதே மாதிரி தாங்க இருக்கும். என்ன அவ்வளோ தூரம் நம்ம போகணும், அந்த மலையை தாண்டி அங்கிட்டு போகணும். வாங்க போகலாம். இப்போ நீங்கள் நல்லா நோட்டீஸ் பண்ணீங்கன்னா தெரியும், இந்த இடத்துல எலக்ட்ரிக் போல்ஸ் கூட இன்னும் வந்து பிளான் பண்ணல. இப்போதைக்கு வந்து பேஸ்மெண்ட் மட்டும்தான் போட்டிருக்காங்க. உங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னாலே தெரியும். இப்போதைக்கு இந்த இடம் பியூர்லி டீசல் லைனுங்க. உங்களுக்கு பின்னாடி சக்கிங் ஆகுறது தெரியுதா இல்லை கேட்குதா? எஸ், பின்னாடி இருந்து இந்த லோகோ புல் பண்ணுதுங்க. அண்ட் நம்ம ஃபர்ஸ்ட் டனலுக்கு வந்தாச்சு. இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், இந்த ரூட்ல நிறைய டனல் இருக்குது, அதுல இதோட ஃபர்ஸ்ட் டனலுங்க. அந்த போர்ட்ல W அப்படின்னு போட்டிருக்காங்க பாத்தீங்களா, இது வந்து வைல்ட் அனிமல் கிராசிங் இருக்கு அப்படின்னு குறிக்கிறதுக்கான ஒரு சிம்பிள் தாங்க இது. அண்ட் த மோஸ்ட் அவைட்டட் லொகேஷனுக்கு நம்ம வந்துட்டோங்க. வாவ் மை காட், வாவ் மை காடுங்க, வாவ் மை காட். உங்களுக்கு தெரியுதா நம்ம எங்க இருந்தோம் இப்போ எங்க இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு? அங்க இருந்தோம், இப்போ இங்க வந்துட்டோம். ஐயோ எவ்வளோ ஹைட்ல இருக்கோம் பார்த்தீங்களா நம்ம. நினச்சேன் நிப்பாட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எஸ், நினச்சேன். பிரேக் டெஸ்ட்டுக்காக நிப்பாட்டியிருக்காங்கங்க. எஸ், என்னடா ஒன்று நிப்பாட்டலே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டனலுக்குள்ளே நின்றுட்டோங்க. தெரியுதா உங்களுக்கு? நம்ம கோச் கரெக்டாக டனலுக்குள்ளே சிக்கிருச்சு. எஸ், பிரேக் டெஸ்ட்டுன்னு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, பிரேக் பிடிச்சா வண்டி நிற்கிதா நிற்கலையா அப்படின்னு செக் பண்ணுறதுக்கான பிரேக் டெஸ்ட்டுக்காக தான் நிப்பாட்டியிருக்காங்க. இப்போ கொஞ்சம் நேரத்தில் எடுத்துருவாங்க. நான் சொல்லலை டக்குன்னு எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, பிரேக் டெஸ்ட்டுக்கு தாங்க வண்டி நிப்பாட்டியிருக்காங்க. தூரத்தில் தெரியுதா அப்படியே காட் செக்ஷன் அப்படியே கீழே இறங்குறது, அந்த கிரேடியன்ட் கீழே இறங்குறது தெரியுதாங்க உங்களுக்கு? இதுதாங்க இந்த ட்ரெயினில் ஒரு பியூட்டியே. உங்களுக்கு கிரேடியன்ட் ஏறுறது இறங்குறது அப்படியே உங்களால் விசிபிளாக பார்க்க முடியும், ஃபீல் பண்ண முடியும். இப்போ அந்த ரோடு விசிபிளாக தெரியுதா?
த ஃபேமஸ் 13 கண்டார பாலம் இதுதாங்க. இந்த வியூக்காக தாங்க இத்தனை நாளாக நான் காத்துக்கிட்டு இருந்தேன். அப்பா ஒரு வழியாக அது கிடச்சிருச்சுங்க. வா என்னங்க வியூஸ் எப்படி தரமா ஒருத்தா இந்த ரூட்டில் வர்றதுக்கு? வாங்க வந்து டிக்கெட்டை போட்டுருங்க கொல்லம் எக்ஸ்பிரஸில். இல்லை செங்கோட்டையிலேருந்து கொல்லம் போகிற எந்த ட்ரெயின்லனாலும் வந்துடுங்க. வியூஸ் தெரியாக இருக்கும். வா அதே மாதிரி நீங்கள் இந்த ரோட்டில் எஸ்பெஷலாக இந்த ரோட்டில் நீங்கள் போகணுன்னு நினச்சிங்கன்னா மதுரை திருமங்கலத்துலேருந்து கொல்லம் போகிற NH 209 பிடிச்சிருங்க. ஈஸியாக இந்த ரோட்டில் வந்துடலாம். சூப்பராக இருக்கும் இந்த ரோடு டிரைவிங் போகிறதுக்கு. இதுதாங்க த மெயின் ஸ்டேஷன் ஆரியங்காவுக்குன்னு. ஏன்னா கரெக்டாக அந்த பில்டிங் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பில்டிங் இல்லைங்க, இதுக்கு அடுத்த ரோட்டில் இருந்த பில்டிங் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கீழே காட்டுற இருங்க ஒரு நிமிஷம். இதுக்கு அப்படியே கீழே இருக்கிறது தாங்க ஆரியங்காவு ஐயப்பன் கோயில். அண்ட் இந்த ரூட்டோட லாஸ்ட் அண்ட் லாங்கஸ்ட் டனல் வந்துருச்சுங்க. எஸ், இந்த டனலுக்கு அந்த பக்கம் தமிழ்நாடு, இந்த டனலுக்கு அந்த பக்கம் கேரளா, இந்த டனலுக்கு அந்த பக்கம் தமிழ்நாடுங்க. ஸோ வி என்டர் தமிழ்நாடு ரைட் நவ். உங்களுக்கு டிராஸ்டிக்கல் டிஃப்ரென்ஸ் தெரியுதா? நம்ம கேரளாவிலேருந்து தமிழ்நாடு வந்துட்டோம் அப்படின்றதுக்கு அந்த பிளான்ஸே பார்த்தீங்களா, உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த ஒரு வித்தியாசத்தை காமிச்சிடும். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த எருக்கலம் செடி, இது கேரளாவில் பெருசாக பார்த்துக்க மாட்டோம், ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கும். எவ்வளோ அழகாக இருக்குதுல்ல பீக்கு. ஆமாங்க, இருந்த அந்த சில்னஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது அப்படியே அந்த டனலை தாண்டதும் டோட்டலாக மறைஞ்சு போச்சுன்னு சொல்கிறத விட மறந்தே போச்சு அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அது தமிழ்நாடுக்கு மட்டும் அப்படி. லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, முராராவில் பெங்களூர்லேருந்து மதுரை வர வரையும் மழை பெஞ்சிச்சு. அது ஏதோ லக்கி ஃபேக்ட்ரி. மற்ற டைம்லாம் பார்த்தீங்கன்னா பெங்களூர் வரையும் சில்லுன்னு இருக்கும். அந்த பார்டரை தாண்டிட்டிங்கன்னா அப்படியே ஒரு டிராஸ்டிக்கல் செஞ்சுருக்கும். அதே தான் இங்கே வெஸ்டர்ன் காட்ஸ்க்கு ஒரு பாய் பாய் சொல்லிட்டு பே ஆஃப் பெங்கால் பக்கம் போயிட்டுருக்கோங்க. பகவதிபுரம் அப்படின்ற ஒரு ஸ்டேஷனுக்கு நம்ம வந்துட்டோங்க. இதுதான் தமிழ்நாட்டோட ஃபஸ்ட்டு ஸ்டேஷன். அதே மாதிரி இந்த பக்கம் போனோன்னா தமிழ்நாட்டோட லாஸ்ட்டு ஸ்டேஷன் இதுதாங்க. அண்ட் இதோட இந்த ஸ்டேஷனை தாண்டின உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் நம்ம காட் செக்ஷன்லேருந்து கீழே இறங்கிட்டோம். பார்த்தீங்களா வண்டி ஸ்பீட் எடுக்குது. ஷார்ப்பாக ஆன் டைமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செங்கோட்டை ரீச் பண்ணிட்டோங்க. அண்ட் நீங்கள் கொல்லம் விட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபுட் கிடைக்கிற ஒரே ஸ்டேஷன் இந்த செங்கோட்டை தாங்க. அதனால் நீங்கள் கொல்லம்லேயே உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது தேவைன்னா வாங்கி வச்சுக்கோங்க, வேறு எதுவும் கிடைக்காது. நல்ல வேலை நான் எல்லாத்தையும் வாங்கி வச்சதுனால நான் சேஃப் ஆகிட்டு ஓரளவு பசிச்சதுனால பிரியாணியை சாப்பிட்டு கொஞ்சம் பிஸ்கெட்லாம் தின்னுட்டு வந்துட்டேன். ஸோ நீங்கள் உங்களுக்கு பசிச்சுது அப்படின்னா வாங்கி வச்சுக்கோங்க. இங்கே வடையும் டீ இருக்குது, அதை வாங்கி நான் உள்ளே தான் போகிறேன் வாங்க. அண்ட் அதே மாதிரி நமக்கு பேங்கராக வந்த லோக்கோ, புனலூர்லேருந்து நமக்கு பேங்கராக வந்த லோக்கோவை செங்கோட்டையில் டீடாஷ் பண்ணிட்டாங்க. அண்ட் நார்மலாகவே இந்த கோச் லாஸ்ட் வேகன் கோச்சாக மாறிடுச்சுங்க. ஸோ இந்த பேங்கர் லோக்கோக்கு ஒரு டாடா சொல்லிக்க வேண்டியதான். அடுத்து நமக்கு விருதுநகரில் தான் வந்து எலக்ட்ரிக் லோக்கோ சேஞ்ச் ஆகுது, அங்கே நம்ம பார்ப்போமா. அண்ட் நமக்கு பேரலாக நிற்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செங்கோட்டை சென்னை எக்மோர் சிலம்பு எக்ஸ்பிரஸுங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா விருதுநகர் வரை நார்மல் ரூட்லாம் வருவார். அதுக்கப்புறம் விருதுநகர்லேருந்து அருப்புக்கோட்டை, மதுரை வழியாக காரைக்குடி போய் அங்கேருந்து திருச்சி ஜாயின் பண்ணிடுவாருங்க. இவர் நம்ம தலைவர் மதுரை செங்கோட்டை அன்ரிசர்வ்டு எக்ஸ்பிரஸ்க்காக தாங்க இவ்வளோ நேரம் வெயிட்டிங்கு.
இந்த செங்கோட்டை ஜங்ஷனுக்கு பின்னாடி இருக்கிற அந்த வெஸ்டர்ன் காட்ஸ் இருக்குது இல்லைங்க, ஐயோ அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குதுங்க. ஐயோ அதை விட்டு பிரிய மனசே வரமாட்டேங்குது. பட் எனி ஹவ் இன்னொரு டைம் கண்டிப்பாக வருவோம். ஒரு நல்ல குட் பை சொல்லிட்டு அப்படியே இந்த பக்கம் மதுரை பக்கம் வண்டி விடுங்கப்பா. தென்காசியில் கூட்டத்தை பார்த்தீங்களா? ஆத்தாடி. ஒரு 15 மினிட்ஸ் டிலேவாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தென்காசி ஜங்ஷன் ரீச் பண்ணியிருக்கோம். கூட்டம் சரி கூட்டங்க, இறங்க ஏறும் அப்படின்னு சொல்லிட்டு செம்ம கூட்டம் ஏறுது. நமக்கு எப்படி சீட்டு கிடைக்க போதா என்ன அப்படின்னு தெரில. வெயிட்டிங் லிஸ்ட் டிக்கெட்டை வச்சு தான் நான் இவ்வளோ நேரம் ஓட்டிக்கிட்டு இருக்கேன். இப்போ வரை பஞ்சாயத்து இல்லை. இனிமேல் தான் நம்ம டிடிஆர்ட்ட கேட்டு நம்மளோட டிக்கெட்டை கன்ஃபார்ம் பண்ணணும். ஸோ எஸ், ஜேர்னி இப்போ வரை சூப்பராக போயிட்டுருக்குங்க. வெயிலே அடிக்காமல் நல்லா கூலிங்க சில்லுன்னு அப்படியே போயிட்டுருக்கு. இப்படியே இன்னும் கொஞ்சம் நேரத்துக்கு போனால் நல்லா இருக்குங்க. மதுரைக்கு 7 மணிக்கு போகும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு 15 மினிட்ஸ் டிலே ஆகிருக்குது. ஆப்போசிட்டில் வந்த மதுரை பேசஞ்சரால் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. ஸோ எஸ், டைம் ஆயிடுச்சு. வாங்க, இதுக்கு மேலே இல்லாட்டா நம்ம சென்னைக்கு வெறும் பையன் மட்டும்தான் போகும். சூப்பரான தென்காசி ஜங்ஷனை எலக்ட்ரிஃபிகேஷன் பண்ணுறேன்ற பேரில் இருக்கிற மரத்தெல்லாம் அழிச்சிட்டாங்கங்க. இந்த ஜங்ஷனே ஒரு மாதிரி வெறிச்சுன்னு கிடக்கு. உங்களுக்கு தூரத்தில் தெரியுதா தென்காசி விஸ்வநாதர் கோயிலோட கோபுரங்க. அப்படியே சாமியை கும்பிட்டுட்டு ஊர் பக்கம் பார்த்து கிளம்ப வேண்டியது தான். நாளைக்கு ஆஃபீஸ் வேறு போகணும். இந்த கோயிலுக்கு தான் வரணும்னு நினச்சிக்கிட்டே இருக்கேன். டைமே கிடைக்க மாட்டேங்குது. இது கிடச்ச மாதிரி அதுக்கு ஒரு நாள் கிடைக்கும். இப்போ நீங்கள் பார்த்துறீங்களா, இங்கே மேலே போகிற லைனு இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி போகிறது. நம்ம போகிறது வந்து பார்த்தீங்கன்னா விருதுநகர் போயிடும். சரிங்களா? அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியிலேருந்து செங்கோட்டை போகிற பேசஞ்சர் நிற்கிறாங்க. இங்கே அதே ஒரு தூரத்தில் இருக்கார் பார்த்தீங்களா? இப்போ கொஞ்சம் கிளியராக தெரியும் பாருங்களேன். இங்கே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியிலேருந்து செங்கோட்டை போகிற பேசஞ்சர் எக்ஸ்பிரஸ். அங்கே நமக்காண்டி தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காப்புல. எஸ், நம்ம அப்படி கட் பண்ணி விருதுநகர் பக்கம் போயிட்டோங்க. ஒரு 15 நிமிஷம் டிலேவா ராஜபாளையம் வந்திருக்கோம். ஆக்சுவலாக கொஞ்சம் நேரம் நல்லா தூங்கிட்டேங்க. நடுவில் சங்கரங்கோயில் போனதே தெரில. அண்ட் கூட்டம் அன்ரிசர்வ்டில் வர எகிரிக்கிட்டே போக ஆரம்பிச்சு, எகிரிக்கிட்டே போக ஆரம்பிக்குது. நம்ம சீட்டு எப்போ போகும்னு தெரில. இப்போவே போய் நம்ம டிடிஆர்கிட்ட நமக்கான சீட்டை கன்ஃபார்ம் பண்ணிக்கிற வேண்டியதான். ஒரு 25 நிமிஷம் டிலேயில் வந்து பார்த்திங்கன்னா சிவகாசி நம்ம ரீச் பண்ணியிருக்கோம். அண்ட் எஸ், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா விருதுநகர் ஜங்ஷன் தான். எனக்கு சீட்டு கிடைக்கிற மாதிரி தெரில. அவ்வளோதான், எதையாவது தொத்திக்கிட்டாவது போயிட வேண்டியதாக வேறு வழியே கிடையாது. இப்போ என்னென்னா விருதுநகரில் தான் வந்து கன்ஃபார்மாக எலக்ட்ரிக் லோக்கோ ட்ராக்ஷன் சேஞ்ச் பண்ண போகிறாங்கன்னு தெரிஞ்சு வச்சு பேக்கை வச்சுட்டு போகிறேன். என்ன போகுதுன்னு தெரில, பார்ப்போம் வாங்க. சிவகாசி பட்டாசு வாங்குறதுக்கு நான் மட்டும் இந்த ஏரியா பக்கம் வர வேண்டியது. மற்ற நேரம்ல ஏதோ ரேராக இந்த பக்கம் வந்துக்கிட்டு இருக்கேங்க. சிவகாசி வரையே 25 நிமிஷம் டிலேயில் வந்த வண்டி விருதுநகருக்கு 5 நிமிஷம் அட்வான்ஸாக வந்திருக்குதுங்க. பிகாஸ் ஆஃப் ஸ்லாக் டைம். இப்போ நீ எங்கடா நடந்து போயிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃப்ரண்ட்டில் வந்து லோக்கோ சேஞ்ச் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ அதுக்கு தான் போயிட்டுருக்கேன். சேஞ்ச் பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. வாங்க போய் பார்ப்போம். நம்ம வர்றதுக்குள்ளே டீகப்பிள் பண்ணிட்டாங்கங்க.
பாய். வந்திருக்க ஏசி ட்ராக்ஷன் அரக்கோணம் லோக்கோ ஷெட்டோட WAP4 தான். விருதுநகர்லேருந்து சென்னை எக்மோர் வரையும் புல் பண்ண போகுது. அண்ட் விருதுநகர்லேருந்து சென்னை எக்மோர் வரையும் 110 மேக்ஸிமம் ஸ்பீடை வந்து க்ரூஸ் பண்ணி போகுது. வாங்க அடுத்து நம்ம கோச்சுக்கு போவோம், நம்ம சீட்டு போயிட போகுது. அதுக்கப்புறம் கோச்சோட நிலைமை கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஃபுல்லுங்க. மதுரையில் என்ன கூத்து நடக்க போதோ தெரில. நீங்கள் நினைக்கலாம் ஏன்டா மதுரை நினச்சி நீ இவ்வளோ ஃபீல் பண்ணுற அப்படின்னு. அது மதுரைக்காரங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இந்த கள்ளழகர் ஃபெஸ்டிவல் இருக்குல்ல, சித்திரை திருவிழா, அது முடிஞ்சு முந்தானத்து தான் நடந்திருக்கு. இன்றைக்கி சண்டே, ஃப்ரைடே நடந்துச்சா, சாட்டர்டே சண்டே 2 நாள் லீவா, சண்டே. இன்றைக்கி எல்லாம் ஊருக்கு போகிற கேஸுங்களா, கூட்டம் குமியும். பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. ரொம்ப நாள் கழிச்சுங்க என் வீட்டுக்கே போகாம வீட்டை தாண்டி போயிட்டு இருக்கேன். முருகா இதாப்பா எனக்கு வழியை கொடுத்தேன். நிமிஷம் அட்வான்ஸாக நம்ம வண்டி மதுரை ஜங்ஷனுக்கு ரீச் பண்ணிச்சுங்க. அங்கே கொடூர கூட்டமாக இருக்குது. அதனால தான் நான் இங்கிட்ட வந்துட்டேன். சித்திரை திருவிழா முடிச்சு எல்லாமே வந்து ஊருக்கு கிளம்புற டைம் வந்துருச்சு. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா மதுரையில் இன்னைக்கு இவ்வளவு கூட்டாங்க. யோயோ நல்ல வேலை நான் கொல்லம்லேருந்து டிக்கெட் போட்டேன், மதுரையிலேருந்து டிக்கெட் போட்டிருந்தேன். அது ரெக்ரெட்டில் வந்து விழுந்திருக்கும். ஸோ எஸ், இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நான் நைட்டு டின்னர் வாங்கிட்டு தூங்கிடலான்னு இருக்கேன். ஏன்னா மதுரையிலேருந்து சென்னை நம்ம நிறைய டைம் போதுமான அளவில் பார்த்தாச்சுங்க. அதனால தான் கொல்லம்லேருந்து மதுரை உங்களுக்கு புதுசாக காட்டணுன்றக்கா அப்படி காட்டினேன். இங்கே டிஃபன் வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் தூங்க போகிறேன். மார்னிங் உங்களை எங்கே மீட் பண்ணுவேன்னு தெரில, பார்ப்போம். நம்ம வாங்கியிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சப்பாத்தி, மொத்தம் 4 சப்பாத்தி, வெஜ் குருமா. இது வந்து பார்த்தீங்கன்னா 45 ருபீஸ் சொல்லியிருக்காங்க மதுரையில். சாப்பிட்டு பாட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேங்க. ஷார்ப்பாக 8 மணிக்கு திண்டுக்கல்லேருந்து கிளம்பியாச்சுங்க. அந்த சப்பாத்தி வாங்கினல ஆவரேஜ் தாங்க. சப்பாத்தியோட குவாலிட்டி நல்லா இருந்துச்சு. 4 சப்பாத்தி நல்லா திக்காக வச்சுருந்தாங்க. குருமாவில் சொதப்பிட்டாங்க. ஸோ மதுரையில் ஆவரேஜ் தாங்க இருக்குது. ஆனால் கொல்லமில் பிரியாணி சூப்பராக இருந்துச்சு. எனக்கு பிடிச்சிருந்துச்சு, மற்றவங்களுக்கு எப்படின்னு தெரியல. எனக்கு கொல்லமில் அந்த சிக்கன் பிரியாணி சூப்பராகவே இருந்துச்சுங்க. ஸோ எஸ், இதுக்கப்புறம் என்னால் முடியாது, கண்ணெல்லாம் எரிய ஆரம்பிச்சிச்சு. ஸோ ஐ எம் கோனா ஸ்லீப். குட் நைட் சொல்கிற நேரமில் தான், பட் இருந்தாலும் குட் நைட். மார்னிங்கில் தாம்பரத்தில் மீட் பண்ணுறேங்க. Early the next morning. நம்மால் தான் வந்து பார்த்தீங்கன்னா எக்மோருக்கே ஃபஸ்ட்டாக வந்திருக்காரு. 3 மணி 2 நிமிஷம், கிட்டத்தட்ட 3 நிமிஷம் அட்வான்ஸாக வந்திருக்காப்புல. நல்ல தூக்கங்க. எங்கே திண்டுக்கல்ல ஆரம்பித்த தூக்கம், அம்மா தூக்கம் தூங்கிட்டேன். ஒரு நல்ல ஸ்லீப் கில்லர் ட்ரெயின் டு பி ஹானஸ்ட். பட் ஜோக்ஸ் அப்பார்ட், ஒரு நல்ல ட்ரெயினுங்க. ஆக்சுவலாக நீங்கள் கொல்லம்லேருந்து மதுரை வரையும் வர்றதுக்கு ஒரு சூப்பரான ட்ரெயின். அப் டு திருச்சி வரையுமே நீங்கள் வந்து
வந்துக்கலாம். திருச்சியிலேருந்து சென்னை வந்து நீங்கள் வந்து சென்னைக்கு ரொம்ப நான் ஏர்லியாக வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா திஸ் ட்ரெயின் இஸ் பர்ஃபெக்ட் ஃபார் யூ. ஸோ மற்றபடி வேறு ஒன்றுமே கிடையாது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்னு இருக்கேன் ப்ரெஸ் பண்ணிடுங்க. என்னோட அப்டேட் சங்கலை தேடி வந்து கொண்டு இருக்கும். கேமரா கொஞ்சம் ஒரு மாதிரி அழுக்காக தான் இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நானே அழுக்காக தான் இருக்கேன். ஸோ அடுத்த வீடியோவில் இன்னும் சூப்பராக வரும். ஓகே, இப்போதைக்கு பாய்.